வணக்கம் வில்லேஜ் ட்ரீம் பாய்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் முருங்கை மரத்தை பிசின். நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் கம்மெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. நம்மலாம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தோம். அதுங்க தான் பிசின்னு. நோட்டுக்கெலாம் அட்டை போட்டுன்னு சொல்லுவாங்க, புக்குக்கெலாம் அட்டை போட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில நோட்டு புத்தகம் அந்த முதல் பக்கம் லாஸ்ட் பக்கம்லாம் கிழிஞ்சிரும் பையில் போட்டு போட்டு எடுக்கிறதுனால. அப்போல்லாம் கம்மு வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அப்போல்லாம் கொஞ்சம் ஏழ்மை, அதெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அப்போல்லாம் நாங்கள் வந்து தேடி தேடி இது மாதிரி லீவு நாளில் இது மாதிரி கல்லையை வயல்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு இது மாதிரி இந்த பிசினை எடுத்து நோட்டெல்லாம் ஒட்டடிப்போம். இப்போ தான் முருங்கை மரத்தில் பார்த்தோன்னா இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு இந்த பிசின். அதான் டக்குன்னு ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டேங்க. அப்போல்லாம் இதுதாங்க எங்களுடைய கம்முனா இதுதான், எல்லாத்துக்குமே இதுதான் யூஸ் பண்ணுங்க. இதை கவரில் போட்டு ஸ்கூல் கூட எடுத்துகிட்டு போயிடுங்க, ஏதாவது படம் ஓட்ட சொன்னால் அதுக்காக.